சீரியல்களின் ஃபுல் எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள். ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலயும் அது ஒரு முக்கியமான கட்டம். என் தம்பிக்கு இவ ஒரே பொண்ணு. அவ கல்யாணம் ஹாஸ்பிட்டல்ல, அதுவும் இந்த சின்ன ரூம்குள்ள வச்சு நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்க. ஊர் உறவையெல்லாம் கூட்டி ஓஹோன்னு நடத்தணும். கவி, நீ என் தம்பியோட ஒரே பொண்ணு. உன் கல்யாணத்தை ஊரே வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ரொம்ப கிராண்டா பண்ணணும்னு நான் இருக்கேன். நான் இங்க வந்து தங்கி இருக்கிறதுக்கே அதுதான் காரணம். அதனால நீ அவசரப்படாத. வீட்டுக்கு போய் யோசிச்சு முடிவெடுப்போம். அக்கா, கொஞ்சம் வெளியில வாங்க. என்னடி? பேசாம வா. அக்கா, என்ன வீட்ல போய் திரும்ப யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மறுபடியும் அந்த குருஜி கிட்ட பேசுவாங்களா அவங்க? அந்த முதல்ல ஏதாவது செய்யணும்க்கா. அந்த குருஜி யாரு என்னங்கறத நான் விசாரிச்சிட்டேன். அந்த ஆள் வாய் அடைச்சிட்டா எல்லாம் சரியா போயிடும். அதனால நாம நாளைக்கே நேரா அந்த குருஜியை போய் பாக்குறோம். எப்படிக்கா அந்த ஆளை கண்டுபிடிச்ச? அதான் குணவதி. டே குட்டி பையா, இது என் விக்கியோட கண்ணு. இந்த கண்ணை பார்த்து மயங்கிதான் நான் விக்கிய லவ் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ என் வயித்துக்குள்ள இருக்கிற குட்டி பாப்பாவும் இதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தான் பிறக்கும். என் குட்டி பாப்பா என் வயித்துல இருந்து வெளியே வந்ததும் நீதான் என் குட்டி பாப்பா கூட சேர்ந்து விளையாடி துணையா இருக்கணும். சரியா? ஏம்மா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி படபடப்பா இருக்க? நான் வேற யாரோ நினைச்சு பயந்துட்டேன் சார். சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டேன் சார். இனி எந்த வேலை இருந்தாலும் நேரத்தில் கரெக்டாக சாப்பிட்டுருமா? இந்தாம்மா. உனக்கு பழம் ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கம்மா. எதுக்கு சார் இதெல்லாம்? என்கிட்ட ஒரு விஷயத்தை நீ மறைச்சிட்டியம்மா. நான் எதை சார் மறைச்சேன்? நான் தாத்தாவாக போறதுதான். தாத்தாவா? ஆமாமா. நான் உன்னை என் பொண்ணு மாதிரி தானே பாக்குறேன்னு சொன்னேன். அப்படி பார்த்தா நான் உனக்கு அப்பா தானேம்மா. உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு நான் தாத்தா தானே. என்கிட்ட ஏமா மறைச்சேன்? இல்ல சார், இந்த விஷயம் யாருக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை தான். அதனால்தான் யாருக்கும் தெரிய வேண்டாம் நினைச்சேன். எனக்கு தெரிஞ்சா என்னமா பிரச்சனை வரப்போகுது? உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க என் பாட்டி கிட்ட சொல்லிடுவீங்களோங்கிற பயம்தான் சார். என் பாட்டிக்கு தெரிஞ்சா நிச்சயமா சும்மா இருக்க மாட்டாங்க. இத வச்சே ஏதாவது பிரச்சனை பண்ணி என்னையும் விக்கியும் சேர்த்து வைக்கணும்னு பாப்பாங்க. அதுக்கப்புறம் கவியோட வாழ்க்கையை கேள்விக்குறி ஆயிடும் சார். அது மட்டும் இல்ல, மேடத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே கூடாது சார். அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா
என் வயித்துல வளர குழந்தையால பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமோன்னு அவங்களா நினைச்சுக்கிட்டு அதை கலைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பாப்பாங்க சார். அதுக்கு பயந்துகிட்டு தான் நான் யார்கிட்டயுமே சொல்லல. அவ என் பொண்டாட்டிதாம்மா. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், உன் பயம் நியாயமானதுதான். கல் நெஞ்ச கரிமாவ நிச்சயமா அதெல்லாம் அவ செய்வா. ஆனா எப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள்ல உன் வயிறு காட்டி கொடுத்துருமேம்மா. அதனால்தான் சார் நான் இங்க இருந்து முதல்ல கிளம்பலான்னு இருந்தேன். உடனே கிளம்ப போறியா? மாப்பிள்ளைய விட்டுட்டு எப்படிமா போவ? வேற வழியே இல்ல சார். இப்ப இருக்கிற சூழ்நிலையில நான் இங்க இருந்து போய் தான் ஆகணும். நீங்க தான் இருக்கீங்களே, நீங்க அவரை பாத்துப்பீங்கிற நம்பிக்கையில தான் சார் நான் போறேன். இந்த நிலைமையில நீ தனியா போய் என்னமா செய்வ? தெரியல சார். ஆனா நான் இங்க இருந்தேன்னா இங்க இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்ல, எனக்கு பிறக்க போற குழந்தைக்கும் சேஃப் இல்ல. எங்கம்மா போற? எங்கேயோ போறேன் சார். போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். தலப்பிரசவங்கிறது சாதாரண விஷயம் இல்லம்மா. உயிர் போய் உயிர் வர விஷயமா. அதை தனியா இருந்தெல்லாம் சமாளிக்க முடியாது. நான் சொல்றத கேளுமா. குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ இங்கே இரு. அதுக்கப்புறம் நீ எங்க வேணா போலாம். என்ன நீ அப்பா மாதிரி நினைக்கிறல்ல? சார், அப்போ இது என்னோட பேரை குழந்தை தானே. அதை என் கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எங்க வேணாலும் போ. அது வரைக்கும் நான் உன்னை எங்கேயும் விட மாட்டேம்மா. சார், சாரி சார். அப்படி ஒரு தர்ம சங்கடத்தை மட்டும் எனக்கு கொடுத்துறாதீங்க சார். இங்க இருக்கிற வரைக்கும் என் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை சார். இப்ப என் குழந்தை தான் எனக்கு எல்லாமே. அதனால என் குழந்தையோட உயிரோட விளையாட நான் தயாரா இல்ல சார். என்ன மன்னிச்சிருங்க சார். செல்வா, செல்வா எங்க இருக்க? அக்கா கூப்பிடுறாங்கம்மா. நான் அப்புறம் வரேன். ரெஸ்ட் எடுத்துக்கோ.